கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, சிற்றின்பம் துறந்து பேரின்பம் நாடும் ஆழமான ஆன்மீக தத்துவங்களை இந்த தவக்காலத்திலே நாம் உள்வாங்கிக் கொள்வோமா? தற்காலிக நிழலும் தாளாத ஒளியும், நாக்கின் ருசியும் நயனத்தின் மோகமும், நேற்று வந்த நிழல்கள். நாக்கின் ருசியும் நயனத்தின் மோகமும் நேற்று வந்த நிழல்கள். அவை நிற்கும் ஒளி போல மறைந்து போகும். நிலையில்லாத சிற்றின்பங்கள் வாக்கின் இனிமையும் வாழ்வின் தூய்மையும் இறைவன் தரும் ஒளிகள். அவை வற்றி போகாத பேரின்ப ஊற்றாய் வழிந்தோடும் அருட்சுனைகள். காணல் நீர் இன்பங்கள் காலை பனிப்பொழுதில் புல்நுனியில் மின்னும் முத்துக்களோ. இந்த நிலையில்லாத சிற்றின்பங்கள் சூரியன் வந்ததும் சுவடியின்றி மறையும் சொற்ப நேரத்து மாயங்கள். நாக்கின் ருசியில் ஒரு நிமிடம், பின் நலமற்ற நோயால் மறுநிமிடம். நாக்கின் ருசியில் ஒரு நிமிடம், பின் நலமற்ற நோயால் மறுநிமிடம். கண்ணின் மோகத்தில் ஒரு கணப்பொழுது, பின் கண்ணீர் துயராய் பல பொழுது. கண்ணின் மோகத்தில் ஒரு கணப்பொழுது, பின் கண்ணீர் துயரால் பல பொழுது. செங்கதிர் மறையும் அந்தி வானில் வர்ணஜாலம் காட்டும் மேகங்கள். அவை நிலையில்லாத சிற்றின்பங்கள். இருள் சூழ்ந்தும் மறைந்து போகும் இயல்பற்ற வெறும் நிழல்கள். தேடும் போதோ இனிக்கும் தேனாக, அடையும் போதோ கசக்கும் விஷமாக. ஆரம்பம் எல்லாம் ஆரவாரமாக, முடிவோ வெறும் வெறுமையாக. காணல் நீரை நதியென்று எண்ணி தாகம் தணிக்க ஓடாதே. காணல் நீரை நதியென்று எண்ணி தாகம் தணிக்க ஓடாதே. நிலையில்லாத சிற்றின்பத்தில் நித்திய வாழ்வை துளைக்காதே. நிலையில்லாத சிற்றின்பத்தில் முடிவில்லாத வாழ்வை துளைக்காதே. வெறுமையின் வழி பிறக்கம் நிறையும். உள்ளத்து அழுக்கை வெளியேற்றினால்தான் உன்னத பால் அங்கே நிறையும். உள்ளத்து அழுக்கை வெளியேற்றினால்தான் உன்னத பால் அங்கே நிறையும். சிற்றின்ப சேற்றை அள்ளி எறிந்தால் சீர்மிகு பேரின்ப விளையும். வெறுமையாய் போக மாட்டீர்கள் என்றார் வேதத்தின் நாயகன் என்று தவத்தால் உன்னை வெறுமையாக்கினால் தருவார் பேரின்பத்தை என்று. இன்று தவத்தால் உன்னை வெறுமையாக்கினால் தருவார் பேரின்பத்தை என்று. தவக்கால தியாகத்தின் துவக்கம் என்ன, தத்துவம் என்ன? கரியை துறப்பது கடமை அல்ல, கசப்பை துறப்பதே தவம். கரியை துறப்பது கடமை அல்ல, கசப்பை துறப்பதே தவம். வெறும் வயிற்றை காயப்படுவதல்ல, வேட்கையை வெல்வதே தவம். வெறும் வயிற்றை காயப்படுவதல்ல, வேட்கையை வெல்வதே தவம். சிற்றின்ப சிறையை உடைத்து வெளியே சீர்நடை நீ போட்டால், சிற்றின்ப சிறையை உடைத்து சிறுநடை நீ போட்டால், உன்னை பேரின்ப தோட்டத்தில் ஏற்றிடவே பெருமான் காத்திருப்பார். உன்னை பேரின்ப தோட்டத்தில் ஏற்றிடவே பெருமான் காத்திருப்பார். அழிவில்லா இன்பத்தின் அறுவடை. மண்ணில் புதைந்த விதைதானே இது மரமாய் கிளை விரிக்கும். மண்ணில் புதைந்த விதைதானே இந்த மரமாக கிளை விரிக்கும். தன்னையே துறந்த மனித நெஞ்சில் தெய்வீக பூக்கள் பூக்கும். தவக்கால வானாந்தரம் முடிந்த பின்பே தனிப்பெரும் ஜோதி வரும். உன் சிற்றின்ப துறவை உயிர்ப்பின் நாளில் பேரின்ப மழையாய் தரும். உன் சிற்றின்ப துறவே உயிர்ப்பின் நாளில் பேரின்ப மழையை தரும். அழியாத அருட்சுடர். மண்ணில் இன்பம் மங்கி போகும், வெண்ணில் இன்பம் இழைத்திருக்கும். மண்ணின் இன்பம் மங்கி போகும், வெண்ணின் இன்பம் இழைத்திருக்கும். காணல் நீரை தேடிய கால்கள் ஜீவ நதியை சென்றடையும். அடையும் வழியோ மிக எளிது. என் அகந்தை அளிப்பதே முதல்படி. உன்னையே நீ துறக்கும் போது உன்னில் இறைவன் வருவார் குடி. உன்னையே நீ துறக்கும் போது உன்னுள் இறைவன் வருவார் குடி. சுயநலச் சிறையை உடைத்துவிட்டு பெருநலப் பயிரை நட்டுவை. வாடும் இதயத்தின் கண்ணீர் துடைக்க உன்கரம் நீட்டி அன்பு செய். தவக்கால பாறை இடுக்கினிலே தவழ்ந்து ஒரு சிறு ஊற்று. அது ஆண்டவர் காட்டும் அன்பு பாதை. அடைந்தால் தீரும் மனக்காற்று. அது ஆண்டவர் காட்டும் அன்பு பாதை. அடைந்தால் தீரும் மனக்காற்று. வாக்கு வரிசையில் இறைவன் இல்லை, வாழும் ஏழையின் சிரிப்பில் உள்ளார். வாக்கு வரிசையில் இறைவன் இல்லை, வாழும் ஏழையின் சிரிப்பில் உள்ளார். பகிர்ந்து உண்ணும் பாத்திரத்தில் அவர் பேரின்பு விருந்தாய் வந்து நின்றார். பகிர்ந்து உண்ணும் பாத்திரத்தில் அவர் பேரின்பு விருந்தாய் வந்து நின்றார்.
சிலுவை சுமக்கும் வேளையிலே சிறுமை எண்ணம் மறைந்து போகும். சிலுவை சுமக்கும் வேளையிலே சிறுமை எண்ணம் மறைந்து போகும். உயிர்ப்பின் ஒளியை காணும் போதே உன்னத பேரின்பம் உண்டாகும். உயிர்ப்பின் ஒளியை காணும் போதே உன்னத பேரின்பம் உண்டாகும். அவர் நடப்போம், சிற்றின்பம் துறப்போம், பேரின்பத்தில் மகிழ்ந்திருப்போம், சாத்தானுடைய சோதனைகளை வெற்றில்வோம். ஆமேன்.